இன்றைய தியானத்திற்கு ஆதாரமாக எடுத்துக்கொண்ட வேத வசனம் மத்தேயு 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். இயேசு ஞானஸ்நானம் பெற்று ஜலத்திலிருந்து கரையேறின உடனே இதோ வானம் அவருக்கு திறக்கப்பட்டது, தேவ ஆவி புறாவை போல இறங்கி தம்மேல் வருகிறதை கண்டார். இயேசு ஞானஸ்நானம் பெற்று ஜலத்திலிருந்து கரையேறின உடனே வானம் அவருக்கு திறக்கப்பட்டது. இயேசுவுக்கு வானம் எப்பொழுது திறக்கப்பட்டது? லூக்கா 3ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தில் நாம் பார்க்கும்போது இயேசு ஞானஸ்நானம் பெற்று ஜெபம் பண்ணுகையில் வானம் திறக்கப்பட்டது. பரிசுத்த ஆவியானவர் புறாவை போல் இயேசு மேல் இறங்கினார். இயேசு ஏன் ஜெபிக்க வேண்டும்? ஏன் வானம் திறக்கப்பட்டது? பரிசுத்த ஆவியானவர் ஏன் இறங்கினார்? ஏனென்றால் இயேசுவுக்கு தெரியும், ஞானஸ்நானத்திற்கு பிறகு நாம் சோதிக்கப்படுவோம். அந்த சோதனையை ஜெயிக்க ஜெபம் தேவை, ஆவியானவரின் துணை தேவை என்று ஜெபித்தார். வானத்தை திறக்க செய்தார், பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டார், வசனத்தினால் சோதனையை ஜெயித்தார். ஆம், கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் கூட கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பிறகு நமக்கு சோதனைகள் உண்டு, ஒரு வனாந்திரம் உண்டு. அதனால்தான் மத்தேயு 26ஆம் அதிகாரம் 41ஆம் வசனத்தில் நீங்கள் சோதனைக்கு உட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்றும் ஆவி உற்சாகம் உள்ளது என்றும் கூறுகிறார். ஆம், கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கிறிஸ்தவ வாழ்க்கையில் ஜெபம் மிகவும் முக்கியம். நம்மில் அநேகருக்கு அநேக காரியங்களுக்கு நேரம் இருக்கிறது, ஆனால் ஜெபிப்பதற்கு நேரமில்லை. கர்த்தர் சொல்கிறார், நாம் சோதனைக்கு உட்படாமல் இருக்க ஜெபம் தேவை, சோதனையை ஜெயிக்க ஜெபம் தேவை. நாம் ஜெபிக்கும் போது வானம் திறக்கப்பட்டு ஆவியானவர் இறங்கி வருவார். நாம் சோதனையில் சோர்ந்து போகாமல் உற்சாகத்தோடு இருப்பதற்கு ஆவியானவர் தான் நமக்கு பலனை தருவார். நாம் ஒவ்வொருவரும் ஜெபிப்போம், வானம் திறக்கப்படும் வரைக்கும் ஜெபிப்போம், பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளும் வரைக்கும் ஜெபிப்போம். ஜெபிப்போம், சோதனைகளை ஜெயிப்போம். ஆமேன். அல்லேலூயா.